ஹலோ எவ்ரிஒன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு சின்ன ஒரு கமெண்ட், அதாவது ஒரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசன்ட் டேஸில் இப்போ கேட்ட ஒரு கமெண்ட், அதாவது இருமல் டானிக், அதாவது காப் சிரப் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம நிறையா சிரப் பற்றி சொல்லியிருக்கோம், அதாவது இருமல் சிரப் பற்றி சொல்லியிருக்கோம். பட் இந்த பெனட்ரல் இந்த சிரப் வந்து இந்த காப் சிரப் பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இது நம்ம மெடிக்கல் சம்மந்தமான போடுற அந்த டேப்லெட் சிரப் எல்லாமே வந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. நமக்கு அது எவ்வளோ டோசேஜ் எடுத்துக்கிறது முதற்கொண்டு நம்ம டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் படி அதை எடுத்துக்கலாமா வேணாமான்னு வந்து மருத்துவருடைய அறிவுரைப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். பட் இந்த பெனட்ரல் காப் ஃபார்முலா சிரப் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த சிரப் வந்து யார் மேனுஃபேக்சர் பண்ணி தர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜான்சன் அண்ட் ஜான்சன் லிமிடெட் இந்த கம்பெனி தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி தராங்க. இந்த மெடிசன் காம்போசிஷன் என்னென்ன இருக்குது இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைமென்ஹெட்ரமைன், அம்மோனியம் குளோரைடு, சோடியம் சிட்ரேட். ஸோ இது எல்லாமே இந்த சிரப்போடைய மெடிசன் காம்போசிஷனாக இருக்குது. ஸோ இந்த சிரப் வந்து நமக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து அவைலபிலிட்டி இருக்குது, அதாவது ஈஸியாக வந்து கிடைக்கும். இந்த இந்த பெனட்ரல் சிரப் வந்து யாருக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கண்டிப்பாக அதாவது இருமல் சளி வந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு சிரப் தான். அதாவது இது வந்து ஒரு காப் சிரப். இருமல் வந்து ஒரு 2 நாளுக்குள்ள வந்து காலையிலையும் சாயந்தரம் வந்து ஒரு 5 ml இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அதை வந்து சாப்பிட்டோம்னா வந்து அந்த இருமல் வந்து குணமாகக்கூடிய ஒரு இது வந்து இந்த சிரப்புக்கு வந்து இருக்குது. பட் இந்த சிரப் வந்து யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரல் சம்மந்தமான சிறுநீரக பிரச்சனை, இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் படி தான் வந்து இந்த சிரப் வந்து எடுத்துக்கணும். பட் இந்த சிரப் வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்ன சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மிகப்பெரிய சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் வராது அதிகமாக. அதாவது குமட்டல், வாந்தி, தலை சுற்றல், இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன சைடு எஃபெக்ட் இருக்கும். பட் இந்த சிரப்பாக இருந்தாலும் சரி, எதையுமே வந்து ரொம்ப நம்ம லாங் டேர்ம் வந்து எடுத்துக்கிறது இன்னும் கொஞ்சம் ஏன்னாச்சும் சைடு எஃபெக்ட் வந்து உருவாக்கலாம். பட் அதனால் இந்த சிரப் வந்து அன்று முதல் இது வந்து ஒரு ஃபேமஸான வந்து பழைய காலத்துலேருந்து இந்த சிரப் வந்து இருக்குது. ஸோ அந்த காலத்தில் வந்து இப்போ வரையும் வந்து ஒரு நல்ல நிவாரணம் பெறக்கூடிய ஒரு சிரப் தான். அதாவது இந்த பெனட்ரல் காப் சிரப் வந்து சாப்பிட்டோம்னா வந்து ஒரு சீக்கிரமாக வந்து இருமலை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு சிரப்பாக வந்து இருக்கிறது தான் வந்து இந்த பெனட்ரல் இந்த சிரப். ஸோ இது ரிலேட்டடான ஒரு மெடிக்கல் இன்ஃபர்மேஷன் தான். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.